ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி டிஃபன் பார்த்தீங்கன்னா அடை தோசை வந்து எப்போதுமே நான் அடிக்கடி நான் போட்டுப்பேன். அதில் உங்களுக்கு ப்ரோட்டீன்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு வெறும் தோசை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு மாதிரி சோள தோசை, அடை தோசை இது மாதிரி போட்டோம்னா இல்லை பருப்பு சோளம்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. வெறும் தோசை இல்லாமல் இதுக்கு தொட்டுக்கு வந்து கார சட்னி. அப்புறம் மத்தியானம் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் பாருங்கள், சுட சுட ஆவி பறக்குது பாருங்கள். அப்புறம் இதுக்கு ஊற்றி சாப்பிட்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் பருப்பு கடைஞ்சிருக்கேன், நாட்டு பருப்பு சின்ன வெங்காயம் போட்டது. உங்களுக்கு இதில் மசாலா எதுவுமே கிடையாது. இந்த வெறும் பருப்பு கடையிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு தொட்டுக்கு எதுவுமே தேவையில்லை. வெறும் இந்த நெய் ஊறுகாய் அது 2 போதும். பாருங்கள், நெய் மணலாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து ஈவினிங் நான் போஸ்ட் பண்ணுறேன் நெய் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. வெறும் ஆடையிலே எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி லஞ்ச் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் எல்லாமே ஹெல்தி தாங்க. சட்னி, தோசை, பருப்பு, நெய் எல்லாமே உங்களுக்கு ஹெல்தி தான். அப்புறம் தொட்டுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் மீன் வறுவல். இது ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.